தெரியுதுன்னுட்டு சொல்ல முடியாது. ஆனால் நான் 2 வாட்டி வாங்கியிருக்கிறது ரெண்டும் நல்லா இருக்குது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் வச்சு காமிக்கிறேன். ரொம்ப நல்லா தருது. பார்க்க போனாக்கா ரொம்ப கொஞ்சம் கிராண்டாகவே தருது புடவை. அவ்வளோ லோ ரேட்டுதுன்ட்டு சொல்லவே முடியாது. இப்போ நான் அதை கட்டியிருக்கிற பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி தருதுன்னுட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருக்குது புடவை, நல்லா இருக்கான்னுட்டு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. சொல்ல போனால் வீடியோவை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.